ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காக்டெயில் ஃபார்முக்கு விசிட் பண்ணியிருந்தோங்க. இந்த காக்டெயில் ஃபார்ம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஓல்ட் பல்லாவரம் அப்படின்னு சொல்கிற இடத்துல இருக்குது. இந்த காக்டெயில் ஃபார்மோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஓல்ட் ஃபெதர்ஸ் அப்படின்ற காக்டெயில் ஃபார்ம் தான் நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எக்ஸாட்டிக் காக்டெயில்ஸான ஆல்பினோ பட்டர்ஃப்ளை காக்டெயில்ஸ் அண்ட் ஆல்பினோ சாடல் பேக் அண்ட் ஆல்பினோ சிங்கிள் ஸ்பாட்டட் இந்த மாதிரியான காக்டெயில்ஸ் எல்லாம் வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிரசாந்த் வெறுமே ஆல்பினோ தான் சொல்லிட்டு இருக்கியா, இவங்ககிட்ட பேட்சட் அதாவது லூட்டினோ காக்டெயில்ஸ் கிரே காக்டெயில்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே இவங்க வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட பேசிக்கான வைல்டு காக்டெயில்னு சொல்கிற கிரே காக்டெயில் கூட வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லூட்டினோ காக்டெயில்ஸ் அண்ட் லூட்டினோ பட்டர்ஃப்ளை காக்டெயில்ஸ், லூட்டினோ சாடல் பேக், லூட்டினோ ஸ்பாட்டட், சிங்கிள் ஸ்பாட்டட் இந்த மாதிரி நிறைய காக்டெயில்ஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பைட் காக்டெயில்ஸ் கூட வச்சுருக்காங்க. நீங்கள் இவங்க கிட்ட ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட பிரசாந்த் 360 யூடியூப் சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். டீட்டெயிலான vlog இவங்ககிட்ட என்னென்ன காக்டெயில்ஸ் இருக்குது, என்ன ரேஞ்ச் ஆஃப் காக்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம vlog பண்ணியிருக்கோம். ஸோ சென்னை வரைக்கும் போய் உங்களுக்காகவே வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். தேங்க்யூ.